क्या है इधर? बिरयानी। बिरयानी, एक बिरयानी। எவ்வளோ பெரிய ரொமாலி ரொட்டி பாரு. ஸ்பைசியாக இருக்கு. டீ எப்படி இருக்குன்னா அந்த பால் ஆடையில் டீ பண்ண மாதிரி இருக்கு. It's very yummy, so yummy. ஆஹா. நல்லா இருக்கும்ன்றாரு. फेमस है क्या? अच्छा है. हाँ अच्छा है. फेमस क्या है इधर? बिरयानी. बिरयानी, एक बिरयानी. रोमाली रोटी जल्दी मिलेगा और पटांडूरी. हाँ, रोमाली रोटी 3 दे दीजिए. 65. ठीक है. Hi guys. Welcome back to my YouTube channel. This is still the Hyderabad series and this is Samyukta here. Okay, நான் எங்கே இருக்கேன்னா ருமான்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இருக்கேன். நான் எப்படி இங்கே வந்தேன்றது வேறு கதை. டோட்டலாக அன்எக்ஸ்பெக்டடாக தான் இங்கே வந்தேன். சரி, இங்கே வந்ததுனால ஒரு குயிக் ஃபுட் ரிவ்யூ பண்ணலான்னு. பிகாஸ் இது வந்து ஹார்ட் ஆஃப் த சார்மினார் பக்கத்துலேயே ஹார்ட் ஆஃப் த சிட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் நான் வந்து ரொம்ப நேரம் வண்டி இல்லாமல் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நல்ல ஆட்டோக்காரர் வந்து இந்த பிளேஸை சஜஸ்ட் பண்ணார். எல்லா ஆட்டோக்காரங்க வந்து 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. அவர் மட்டும்தான் 250 தான். நீ 250 ருபீஸ்க்கு நான் உங்களை அந்த லொக்கேஷனில் ட்ராப் பண்ணிடுறேன்னாரு. ஸோ அவர் தான் சஜஸ்ட் பண்ணார், நீங்கள் போய் இங்கே சாப்பிடுங்க. இது வந்து ஒன் ஆஃப் த மெயின் பிளேசஸ் இன் ஹைதராபாத். லோக்கல் ஃபுட் தான். ஸோ அப்படியே ஒரு ஃபுட் ரிவ்யூ பண்ணலான்னு இங்கே வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. சிக்கன் பிரியாணி சொல்லியாச்சு, ரொமாலி ரொட்டி அண்ட் சிக்கன் 65 சொல்லியாச்சு. எப்படி இருக்குன்னு வரும்போது பார்த்துக்கோம். ஸோ நம்ம என்ன அளவுக்கு ஹார்ட் ஆஃப் த சிட்டியில் இருக்கோன்னா லிட்ரலி ரோடு பக்கத்தில் இருக்கோம். வி கேன் ஹியர்ஸ் ஆல் த டிராஃபிக் இன் திஸ் ரெஸ்டாரண்ட். ஸோ இன்னும் அந்த சார்மினார் சுற்றி அந்த ஓல்டு ஹைதராபாடோட எசன்ஸ் அப்படியே இங்கே இருக்குது. என்னோட டீம் வந்து டெட் டயர்டு. அதெல்லாம் முடியாது. மேக்ஸிமம் 3 டேஸ் நாங்கள் கிளம்புறோம்டா. நானும் டெட் டயர்ட் தான். பட் நான் வந்து ஜிம் எல்லாம் போகிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனர்ஜி இருக்குது எனக்கு. அண்ட் ஸோ பேக்ஸ் எல்லாம் நான் தான் கேரி பண்ணிகிட்ருக்கேன். பேக்ஸ் எல்லாம் நான் தான் கேரி பண்ணிகிட்ருக்கேன் என் டீமுக்காக. ஏன்னா பாவம் லேடிஸ் ஷாப்பிங், அவங்களுக்கு ஒரு கிரெடிட் கொடுக்கணும். எல்லாத்துலேயும் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு க்ரீன் ஹார்ட் வந்து கமெண்ட்ஸில் ட்ராப் பண்ணுங்கள். ஸோ தட் வி அப்ரிஷியேட் தேர் எஃபர்ட் as well. ஸோ நாங்கள் இப்போ என்ன எதில் எஃபர்ட் எடுக்க போகிறோம்னா சாப்பிட்றது எஃபர்ட் எடுக்க போகிறோம். ஸோ ஐ ஒன்ஸ் த ஃபுட் கம்ஸ் ஐ வில் கேட்ச் யூ கைஸ். ஓகே, ஸோ பிரியாணி வந்துருச்சு, ரொமாலி ரொட்டி வந்துருச்சு, சிக்கன் 65 வந்துருச்சு, ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு. ஸோ சாப்பிட போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். எவ்வளோ பெரிய ரொமாலி ரொட்டி பாரு. ஸ்பைசியாக இருக்கு, எம்மியாக இருக்கணும். ஆசமாக இருக்கு. டொமேட்டோ அண்ட் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்பைஸ் இருக்குது. மேபி அந்த ஆந்திராவோட ஸ்பைஸ் இது. ஸோ அந்த ஸ்பைஸ் நல்லா ஃபீல் ஆகுது. ஓகே, பிரியாணி ட்ரை பண்ண போகிறேன். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பிரியாணியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம சவுத் இண்டியன் நம்ம ஸ்டைல் வந்து மசாலாவாக இருக்கும் ஃபுல்லாக. இங்கே வந்து ரைஸ் செப்பரேட்டாக இருக்கும், அந்த மசாலா செப்பரேட்டாக இருக்கும். எனக்கு இந்த டைப் ஆஃப் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். ஆனால் சிக்கன் தம் பிரியாணி இது. ஸோ பட் நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்குது, செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஸ்பைசியெல்லாம் கிடையாது. டிப்பிக்கல் சிக்கன் தம் பிரியாணி. நீங்கள் ஹைதராபாத் வந்தால் இந்த ஃப்ளேவர் நீங்கள் டெஃபினட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இங்கே ஒருத்தர் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொன்னார், நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சால்னாவோட தான் சாப்பிட்ணும் பிரியாணி. ஸோ சால்னாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றேன். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இட்ஸ் வெரி யம்மி, ஸோ யம்மி. ஆஹா, சரி சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு பயங்கரமான ஒரு டீ எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இந்த டீ எப்படி இருக்குன்னா அந்த பால் ஆடையில் டீ பண்ண மாதிரி இருக்குது. அந்த என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, பாசுந்தி டீ மாதிரி இருக்குது இது ஆக்சுவலி. அதுக்கு மேலே கொஞ்சம் சக்கரை வேறு போட்டார். அதுதான் ஃபைனல் ஃபினிஷிங் டச். இந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா மெனு ரொம்ப லிமிட்டட் மெனு தான். இங்கே மேலே பார்த்தீங்கனாலே மெனு தெரிஞ்சிடும்.
அண்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து 100 rupees 120 அந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் ஃபேமிலி பிரியாணி வேறு இருக்குது. நாங்கள் ஆர்டர் பண்ணது நார்மல் பிளேட் ஆஃப் பிரியாணி. ஃபேமிலி பிரியாணி வந்து ஃபுல் ஃபேமிலி வந்து சாப்பிடுவாங்க போல் இருக்குது. பாதாம் மில்க் மாதிரி அந்த ஆடை ஃபுல்லாக இருக்குது. ஆனால் டீ பாதாம் மில்க் மாதிரி, பாதாமில் அந்த கீரை அந்த மாதிரி சொல்லுவாங்க, அதில் டீ பயங்கரமாக இருக்குது. வந்துட்டே இருக்கு ஆடை. நானும் என் டீமும் ஃபுல்லாக சாப்பிட்டோம். ரொமாலி ரொட்டி நீங்களே பார்த்தீங்க நிறைய குவான்டிட்டி இருந்தது. சில்லி சிக்கன் சாப்பிட்டோம், சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம், அப்புறம் டீ, தண்ணி வேறு 2 பாட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் சேர்த்து எங்களுக்கு வந்து 470 தான் ஆச்சு. அஃபோர்டபுளான ஒரு பிளேஸ். அண்ட் ஐ திங்க் ரெகுலராக ஃபேமிலிஸ் எல்லோரும் வர ஒரு பிளேஸ் இது. ஒரு ஈவினிங் ஆனால் ஷாப்பிங் கீப்பிங்லாம் முடிச்சு நீங்கள் வந்து சாப்பிட்ற ஒரு பிளேஸ். ஸோ எனக்கு இந்த மாதிரி ரெகுலர் பிளேஸஸ் ரொம்ப பிடிக்கும். டைன் பண்ணி சில் பண்ணி மற்ற லோக்கல் குவிசின்ஸ் ட்ரை பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். செம்ம சூடாக இருக்குது டீ. நான் டீயை என்ஜாய் பண்ணி கொஞ்ச நேரம் சில் பண்ண போகிறேன். அவ்வளோதான். வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக அந்த பாலாடோட என்னமோ இந்த பாசுந்தி டீ பாசுந்தியை மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஹைப்ரிட் வெரைட்டியில் ஒரு டீ. கண்டிப்பாக இது வந்து ஸ்பெஷாலிட்டி. பட் பயங்கர சூடாக இருந்தது. ஸோ ஆற்றின அப்புறம் பக்காவாக இருக்குது. ஐ திங்க் அதனால தான் சுகரை மேலே அப்படியே அவர் தூவிட்டு போயிட்டார். ஸோ நம்ம வந்து ஆர்த்தி தான் குடிக்கணும் போல் இருக்குது. அதனால 2 கப் கொடுத்துருக்காங்க. வேறு லெவல், எனக்கு வேர்ட்ஸே இல்லை. ओके, बहुत धन्यवाद। आप बहुत करेक्ट रेट में हमको लेके आया। आप कितना साल से है इधर? हम तो हैदराबाद में 10-15 साल से है। ओके। हमारा नेटिव प्लेस कर्नाटक है। अच्छा। फिर भी हम 10-15 साल से 4 साल से ऑटो चला। अच्छा, वो आपको पसंद है हैदराबाद? अभी हमारा फैमिली इधर है, इधर है। बहुत धन्यवाद आप हेल्प करने के लिए और फूड भी सजेस्ट किया आपने। थैंक यू। So the day is done, shopping is done. So stay tuned for more from the Hyderabad series. நான் போய் நல்லா ரெஸ்ட் எடுக்க போகிறேன். I'll catch you guys in the next video.